கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல நமக்கு ஹெட்செட் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையா இருந்தது. ஃபர்ஸ்ட் மொபைல் வாங்கணுங்கிறது ஒரு ஆசையா இருந்தது. மொபைல் வச்சிருக்கவங்க தான் ஹெட்செட்டே வாங்க முடியும். ஸோ ஹெட்செட் வாங்கி பாட்டு கேட்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு ஆசையா இருந்தது. அடுத்து ப்ளூடூத் ஹெட்செட் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையா இருந்தது. இப்போ ஏர்பேட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஆசையில தான் வந்து பாத்தீங்கன்னா நானும் இந்த ஏர்பேட் வந்து வாங்கினேன். ஸோ நான் வாங்கின ஏர்பேட் வந்து பார்த்தீங்கன்னா போட் கம்பெனியில் ஒரு 1500 ஒரு ஏர்பேட் ஆஃபரில் விட்டுருந்தாங்க. ஸோ அதை வாங்கி நான் யூஸ் பண்ணேன். அதை பற்றின ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் வீடியோ தான் இதை நான் மேக் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஏர்பேட்ஸ் வாங்குறது ஒன்று தான், ப்ளூடூத் ஹெட்செட் வாங்குறது ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவேன். பட் இதில் ஒரு சின்ன சின்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக தொடர்ந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். நான் யூஸ் பண்ணி எனக்கு தோணுன அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பாக்ஸுக்குள்ளே இவ்வளோ விஷயம் வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து அது பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ளேயே ஒரு ஹெட்செட்டும் வச்சிருந்து, ஒரு யூசர் கைடு, வாரண்டி கார்டு, அப்புறம் ஒரு சார்ஜர். ஸோ பார்க்கவே உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. பர்சனலாக எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, ஓகே, பாக்ஸிங் ஸ்டைலை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அது பார்க்க நல்லா இருக்குது. சரி, ஓகே, நம்ம காசு போட்டு வாங்கிட்டு அந்த ஹெட்செட் நல்லா இருக்கா இல்லையா, சாரி அந்த ஏர்பேட் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. ஸோ அந்த ஏர்பேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். நீங்கள் டிஸ்பிளே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் தான். ஸோ அந்த ஏர்பேடோட பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் டிஜிட்டல் லைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸோடைய சார்ஜர் பர்சன்டேஜ் குறிக்குது. ஸோ நம்ம வந்து இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம இந்த ஹெட்செட்டை இந்த பேடை அதுலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணியிருந்தாலே நம்ம ஃபோனில் கனெக்ட் ஆகிடுது. உண்மையிலே இது பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கும் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. யூஸ் பண்ணவும் ரொம்ப நல்லா இருந்தது. எடுத்து நம்ம காரில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக அது மொபைலில் கனெக்ட் ஆகிடுது. நம்ம ஏதாவது சாங் ஏதாவது பாஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் பண்ணிக்கலாம். அண்டு சைடில் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பட்டன் நம்ம கிளிக் பண்ணால் ஃபோன் கார்டு கலெக்ட் பண்ணலாம், அண்டு பாஸ் பண்ணலாம், சாங் ஏதாவது ப்ளே பண்ணலாம். லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கூகுளுக்கு கூட பேசலாம். ஹலோ கூகுள் அப்படின்னு சொன்னோன்னா அந்த கூகுளோட அது கனெக்ட் ஆகிடும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அண்ட் நம்ம ஃபுல் வால்யூம் வச்சோம் அப்படின்னா சவுண்ட் குவாலிட்டி உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு கொஞ்சம் கூட வெளியே கேட்கல அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலே அது வந்து ஒரு நல்ல குவாலிட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. ஏன்டா இவ்வளோ நல்ல விஷயங்கள் தானே சொல்கிறேன், அப்புறம் ஏன்டா இதை வாங்குறதுக்கு ப்ளூடூத் ஹெட்செட்டே வாங்கலாம் அப்படின்னு நீ சொன்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 1800 கொடுத்துட்டு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் கூட தரலனா அப்புறம் என்னத்துக்கு நான் 1800 கொடுத்து அந்த ப்ராடக்ட் வாங்கணும்?
ஸோ நான் கொடுத்த காசுக்கு அது நல்ல ப்ராடக்டாக தான் இருக்குது. பட் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு தேவை இல்லையே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. எல்லாரும் மாதிரியும் நானும் ஏர்பேட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் வாங்கிட்டேன். பட் நல்லா தான் இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்லலை. பட் இது வாங்குறது நான் ப்ளூடூத் ஹெட்செட்டை யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களுக்கு அது எப்படின்னு தெரியலை, யூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறையா பேருக்கு எனக்கு தோணுன மாதிரி கூட தோணி இருக்கலாம். ஃபஸ்ட்டு 1500 கொடுத்து வாங்கினதுக்கு இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஒரு சின்ன டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். இவ்வளோ நேரம் பேசி எப்படி சொல்ல, இவ்வளோ நேரம் பேசி வந்து பார்த்தீங்கன்னா இதோட மாடல் நான் சொல்லவே இல்லை. போட் ஏர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா போட் ஏர்பட்ஸ் 121 வெர்ஷன் 2 வாங்கியிருக்கேன். ஸோ அதை பற்றின அன்பாக்சிங் தான் இது. சாரி லேட்டாக சொன்னதுக்கு. சரி, இதை பற்றின ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒன்றும் இல்லை. சார்ஜர் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு 4 ஹவர் கிட்ட நிற்கிது. அண்ட் 4 ஹவர் நம்ம யூஸ் பண்ணிட்டு திரும்ப இதிலே நம்ம அந்த மேக்னெட்டிக் சார்ஜர் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அதில் வச்சுட்டோம் அப்படின்னா சார்ஜ் ஏறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுது. சார்ஜ் ஃபுல்லாக ஆயிடுது. திரும்ப நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப 100% வந்துடுது. ஸோ இதில் அதாவது இந்த இதில் அந்த பாக்ஸோட கொடுத்துருக்காங்கல்ல சார்ஜ், அது வந்து குறையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 3 நாளைக்கு தாங்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். 3 நாள் நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் 3 நாள் இருக்குது. கண்டினியூஸாக யூஸ் பண்ணால் 1 நாள் தான் இருக்கும். அப்படி யாரும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1 வீக் கிட்ட தாராளமாக யூஸ் பண்ணலாம். ட்ராவல்லாம் உண்மையிலே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இருக்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லைன்னா கூட நம்ம எதுவும் பிளக்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதில் வச்சுட்டாலே போதும், சார்ஜ் ஏறிடும். நமக்கு ஒரு 1 ஹவர் கிட்ட வச்சாலே 1 ஹவர் கிட்ட சார்ஜ் ஆனாலே போதும், ஒரு 80-90 கிட்ட வந்துடுது. அது உண்மையிலே ஒரு நல்ல பாசிட்டிவ் தான் இந்த ஏர்பேட்ஸை பொறுத்த வரைக்கும். இதுக்கு புதுசாக ஒன்றும் இல்லை. இதை பற்றி வேறு சொல்ல ஒன்றும் கிடையாது. ஒரு ஏர்பட்ஸை பற்றி வேறு என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது. நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார்ஜ் குறைஞ்சா கூட நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிளக் பாயிண்ட்டை நம்ம தேட அவசியம் இல்லை. அதில் வச்சுட்டாலே போதும், நம்ம சார்ஜ் ஏறிடும். பட் இதில் மட்டும் நம்ம சார்ஜ் வீட்டிலே போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ட்ராவல் அப்போல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் பர்சனலாக. இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கிறது எனக்கு தோணுனதான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ப்ளூடூத் ஹெட்செட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம சார்ஜ் திடீர்னு பிளக் பாயிண்ட் தேடணும். அது ஒன்று தான் மைனஸை தவிர மற்றபடி இதில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம அதுலேயும் யூஸ் பண்ண போகிறோம். பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம போட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 இல்லை 800 கொடுத்தோம்னா ப்ளூடூத் ஹெட்செட்டு நமக்கு தந்துடுவாங்க. ஏர்பேட் வந்து பார்த்திங்கன்னா 1200 1300 1400 1500 அப்படி போய்கிட்டே இருக்கும். அந்த ஹெட்செட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் 700 வாங்கினாலே அப்படின்னா நமக்கு நல்ல ஹெட்செட்டாக போட் கம்பெனியில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. போட் ப்ராடக்ட் நிறையா இருக்குது 700 800 ஏன் ப்ளூடூத் ஹெட்செட்டே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு கேட்டால் எனக்கு காசு கம்மியாகும். கண்டிப்பாக 1500 இங்கே இருக்குது, 700 அங்கே இருக்குது. எனக்கு பாதி கம்மியாகுது. ஸோ இதை வாங்குறதுக்கு அதுவே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பட் ஏதோ ஒரு ஆசையில் நானும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் வாங்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருமே நான் இது வாங்க வேணாம் அப்படின்னு சொல்ல, வாங்குறது உங்களோட இஷ்டம். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோட ரிவ்யூ தான் நான் கொடுத்துருக்கேன். எனக்கு பர்சனலாக தோணுதான் நான் கொடுத்துருக்கேன். உன்னோட பர்சனல் ஏன்டா வீடியோவில் போடுற அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ நிறைய பேர் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. காசு இல்லாதவங்களாம் காசு சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நான் ஒன்றும் இதை வாங்க வேணான்னுலாம் சொல்லலை. இதை வந்து நான் வாங்க வேணான்னு சொல்லவே கிடையாது. வாங்கிக்கோங்க. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். வாங்கிக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஏர்பேட் வாங்கினா தான் நல்லாயிருக்கும், ப்ளூடூத் ஹெட்செட்லாம் வாங்கினா நல்லா இருக்காது, ஏர்பட்ஸ் வாங்கினா தான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு யாரும் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏர்பட்ஸ் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு கிடையாது, ப்ளூடூத் ஹெட்செட்டும் நல்லா இருக்கும். இதில் இருக்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அது வந்து ப்ளூடூத்தில் இருக்காது, அது வந்து மைனஸ் பாயிண்ட்டு. ஸோ அவ்வளோதானே தவிர மற்றபடி இது வாங்கினா தான் நல்லாயிருக்கும், அது வாங்கினா நல்லா இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. எது வாங்கினாலும் நல்லா தான் இருக்கும். என்ன காசு கொஞ்சம் அதிகமாகும், இல்லைன்னா ஒரு கம்மியாகும், அவ்வளோதான். ஸோ காசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு ஏர்பட்ஸ் தான் வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கணும், அவ்வளோதான். எனக்கு லைக்கை போட்டு விட்டு ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் பார்த்துருந்தா பிடிச்சிருக்கும். எப்படியும் எனக்கு தெரிஞ்சவன் தான் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறேன். எவந்தாச்சும் ஒருத்தன் தான் பார்த்துட்டு இருக்க போகிறேன். நீயாச்சும் லைக்கை பண்ணி விட்டு போ, சரியா? கீழே கமெண்ட் செக்ஷனில் ஏதாச்சும் ஒன்று போட்டு விட்டு போ, ஏதாச்சும் ஒன்று அழுத்திட்டு போ.